ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இப்போ என் கையில் நோக்கியா 3310 இருக்குது. இந்த மொபைலில் சில கீஸ் ஒர்க் ஆகலை. ஸோ அதை நம்ம எப்படி இப்போ சால்வ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபால்ட் எப்படி வருதுன்னு சொன்னால், மொபைல் தண்ணிக்குள்ளே விழுந்தாலோ அப்படி இல்லைனா மொபைலில் தண்ணி பட்டுச்சுனாலோ ஸோ இந்த மாதிரி கீஸ் ஒர்க் ஆகாமல் போகலாம். இப்போது மொபைலை ஃபுல்லாக டிஸ்மேண்டில் பண்ண போகிறேன். எல்லா ஸ்க்ரூவும் கழட்டியாச்சு. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வெளியே போயிட்டு தான் வந்திருக்கு. ஸோ இப்போ என்கிட்ட செகண்ட் டைம் வருது. ஃபுல்லாக பிரித்து பார்த்துருக்காங்க, பட் ரெடி பண்ண முடியலன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இப்போ ரெடி பண்ண பார்க்கலாம். பாருங்கள், கீழே பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணியிருக்காங்க. மோட்டரில் டேமேஜ் ஆகி க்ளீன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கீபேடில் மொத்தம் 12 லைன்ஸ் வரும். அதில் ஒன்று வாட்டர் டேமேஜ் ஆனாலும் சர்க்கியூட் கரெக்டாக ஃபுல்ஃபில் ஆகாது. ஸோ கீபேட் வேலை செய்யாது. ஸோ மதர் போர்டை இப்போ தனியாக எடுத்தாச்சு. ஸோ இப்போ எந்த லைன் கட் ஆகிருக்குன்னு நம்ம செக் பண்ணணும். ஸோ மல்டிமீட்டர் எடுத்துட்டேன். இப்போ இதில் பஸர் மோடில் செட் பண்ணிக்கணும். ஃபிஃப்த் பின்னில் சப்ளை வரல. எயித்து பின்லேயும் சப்ளை வரல. ஸோ நெக்ஸ்ட் 12th பின்லேயும் சப்ளை வரல. ஸோ மொத்தம் 3 லைன் இப்போ டேமேஜ் ஆகிருக்கு. கரெக்டாக நான் 3 லைன்லேருந்து இப்போ ஜம்பரிங் அடிக்கணும். ஸோ இன்னொரு டைம் நான் செக் பண்ணிக்கிறேன். மொத்தம் 3 லைன் தான் கரெக்டாக இருக்கா, இல்லை வேறு எதுவும் டேமேஜ் இருக்கா? இன்னொரு டைம் நான் செக் பண்ண போகிறேன். இப்போ கரெக்டான 3 லைனு இப்போ ஜம்பரிங் அடிக்கணும். ஸோ இது ரொம்ப மைன்யூட்டாக இருக்கனால தெரியல. நான் ஃபஸ்ட்டு ஜம்பரிங் அடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஜூம் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ ஜம்பரிங் ஒர்க் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மொத்தம் 3 லைன் டேமேஜ், 3 இப்போ ரீஒர்க் பண்ணியாச்சு. ஓகே, இந்த பேட்டரியில் சார்ஜ் இல்லை, சாரி, வேறு பேட்டரியில் போட்டு காமிக்கிறேன். மொபைல் ஆன் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ எல்லா கீயும் இப்போ ஒர்க் ஆகுது. 1 2 3 4 5 6 7 8 9. ஓகே, இப்போ எல்லா கிளியர்ஸ், கால், கட் கீ, மெனு, அப், டவுன், ஓகே, எல்லா கீயும் ஃபைனாக ஒர்க் ஆகுது. ஸோ மொபைலோட ப்ராப்ளம் கம்ப்ளீட்டாக ஆயிடுச்சு.